வீடியோ பார்த்து எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். ஸோ ஒன்ஸ் அகைன் ஒரு புது வீடியோவில் பார்க்கல வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் மாலை போட்டு சபரிமலைக்கு போயிருந்தோம். ஸோ அதை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் அதை பற்றின ஒரு சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சபரிமலைக்கு போகிறதுக்கு கொரோனா நெகட்டிவ் சர்டிஃபிகேட் அது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு போகணும். அது எப்படி எடுக்கிறது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு சில இடத்துல எடுக்கிறாங்க, ஜிஹெச்லேயுமே எடுக்கிறாங்க. ஸோ எது உங்களுக்கு ஈஸியான வழி அப்படின்னா, ஜிஹெச் தான் எனக்கு கேட்டால் வந்து ஈஸியான வழி நான் சொல்லணும். ஒன்றுமே பெருசாக செலவு கிடையாது, எதுவுமே செலவு கிடையாது. டேரெக்டாக ஜிஹெச்சில் கொரோனா டிபார்ட்மெண்ட் போனீங்க அப்படின்னா, அங்கே வந்து ஒரு சில ஃபார்ம்ஸ் கொடுப்பாங்க. அதை நீங்கள் உங்கள் நேமு அண்ட் உங்களோட ஓபி டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்களே வந்து டெஸ்ட் எடுத்துகிட்டு இது பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து முக்கியமான ஒரு சில மெத்தடை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து கொரோனா நெகட்டிவ் சர்டிஃபிகேட் நம்ம வாங்கணும். ஸோ எப்படின்னா வந்து பிளட்டில் இருந்து நீங்கள் வந்து டெஸ்ட் எடுத்து அதை வந்து கொண்டு போக முடியாது. ஸோ அந்த நாசிலில் ஸ்வாப் மெத்தடுன்னு சொல்லி ஒரு மெத்தட் இருக்கும். ஸோ அதை தான் வந்து நம்ம இது பண்ணணும். ஸோ மூக்கில் பஞ்சை விட்டு அதோட சாம்பிளை எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நெகட்டிவ் சர்டிஃபிகேட் இது பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஹெச்சில் ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க. அதுவும் சபரிமலைக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, ஒன் டேயில் வந்து ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ரிசல்ட்டை நீங்கள் எங்கே வாங்கணும் அப்படின்னா, நம்ம மெடிக்கல் காலேஜில் போயிட்டீங்கன்னா உங்களை இது நீங்கள் டெஸ்ட்டு பண்ணி முடிச்சோன்னே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். அந்த மெசேஜ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கே போய் காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1 hours 2 hours வந்து உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துருவாங்க. ரிசல்ட் எடுக்கிறதுக்கு முந்தின நாள், ரிசல்ட் வாங்குறது அடுத்த நாள். ஒரு 1 டேயில் கரெக்டாக 24 hours உங்கள் ரிசல்ட்டு கையில் வந்துடும். 48 hours அந்த ரிசல்ட்டோட டேட் அண்ட் டைம் இருக்கணும். அதாவது இப்போ நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு டெஸ்ட் ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்னா, நாளைக்கு நீங்கள் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கணும். ஏன்னா பொதுவாக நார்மலான டயத்தில் நார்மலான பீப்புள்ஸ் போய் எடுக்க போது பார்த்தீங்க அப்படின்னா, குறைஞ்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 நாள் அது ஆகும். அதாவது அவங்க ஜிஹெச்சில் வந்து ரிசல்ட்டை வந்து சொல்கிறதுக்கு வந்து ஒரு 3-4 நாளாக அது ஆகும். ஸோ அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் என்றைக்கு நீங்கள் இருமுடி கட்டி நீங்கள் என்னைக்கு கிளம்புறீங்களோ அதுக்கு முந்தின நாள் உங்கள் கையில் ரிசல்ட் இருக்க மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வந்து முக்கியமாக சபரிமலைக்கு போகிறதுக்கு வந்து முக்கியமான ஒன்று பார்த்திங்க அப்படின்னா, அவங்களோட சைட்டில் போய் நம்ம என்றைக்கு போகிறோமோ அன்றைக்கி டேட்டில் வந்து ஒரு புக்கிங் மாதிரி நம்ம ஒன்று பண்ணிக்கணும். அவங்க அதை நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிடிஎஃபாக மெசேஜ் அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் போகிறப்ப அந்த ஒரு பிடிஎஃபையை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். அது ப்ளஸ் வந்து கொரோனா நெகட்டிவ் சர்டிஃபிகேட் அண்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு வெரிஃபிகேஷன். நீங்கள் என்ன ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் போனீங்களோ அந்த ப்ரூஃபை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதை அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் தான். இது முடிச்சக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருமுடி பூஜை. ஸோ இருமுடி பூஜை அப்படின்றப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அது எல்லாருமே உங்களுக்கு எப்படி பண்ணுறது என்ன மாதிரி பண்ணுறதுன்னு தெரியும். ஸோ அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 பேர் மாலை போட்டிருந்தனால வந்து அவங்களோட ஃபேமிலிஸு அவங்களோட ஃபேமிலிஸ் எல்லாமே நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நம்ம பண்ணும்போது அது எந்த மாதிரியான ஒரு வைபை நம்ம க்ரியேட் பண்ணோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதையும் முடிச்சுட்டு நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா படிப்பாட்டு அந்த ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஸோ அந்த பாட்டை வந்து கம்ப்ளீட்டாக வந்து 18 படி அந்த படிப்பாட்டை ஏற்ற மாதிரி நாங்கள் பாடிட்டு இது பண்ணுறப்போ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு வந்து முன்னாடி இருந்ததே கிடையாது. அண்ட் ஃபஸ்ட்டாக ஒரு கன்னிசாமியாக நான் மாலை போட்டு நான் இது பண்ணுறேன் அப்படின்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நாங்கள் வந்து காரை எடுத்துகிட்டு 12-12:15 கிளம்பியாச்சு. ஸோ உங்கள்கிட்ட ஓன் வெஹிக்கிள் அது எப்படி ட்ராவல் பண்ணுறது, உங்களுக்கு ஓன் வெஹிக்கிள் இருந்தால் நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். இல்லை வெளியே ஏதாவது வண்டிகள் ஏதாவது வாடகைக்கு பிடிச்சி போகிறா இருந்தாலும் போய்க்கலாம். அது உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அடுத்ததாக காரில் ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வழிகள் வந்து எப்படி என்னென்ன மாதிரியான வழினா, ஒரு சில பேர் ஒவ்வொரு வழியில் போவாங்க. அதாவது இந்த மதுரை டு குற்றாலம், இந்த தென்காசி, ராஜபாளையம் இந்த வழியாக போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி, கம்பம், குமுளி, சபரிமலை இந்த வழியாக போகிறவங்களும் இருக்காங்க. இதில் நாங்கள் சூஸ் பண்ண வழி எதுன்னு பார்த்திங்க அப்படின்னா இதாக வந்து கம்பம் குமுளி ரூட்டை தான் நாங்கள் வந்து இது பண்ணோம். ஆனால் அதுவுமே குறைஞ்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 மணி நேரம் ட்ராவலு. அண்ட் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து நைட் டைமில் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்றப்ப ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு தான் எல்லாமே போனோம். கரெக்டாக ஒரு 12 மணிக்கு கிளம்புனோம். அந்த 7 மணிக்கு காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலக்கல்லில் போய் சேர்ந்தாச்சு. இதுக்கிடையில் வர வழியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலக்கலுக்கு கொஞ்சம் முன்னாடி உங்களை வந்து உங்கள் காரில் இருக்கிறவங்கள டீட்டெயில்ஸ் அண்ட் யார் ஓட்டுறாங்க இந்த மாதிரியான வெரிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணுறாங்க. ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, உங்கள் நேமு, கார் ஓட்டுறது யார், அவங்களோட நேம் அண்ட் நம்பர் வாங்கிட்டு காரோட நம்பர் நோட் பண்ணிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அவ்வளோதான். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னன்றதை நான் சொல்கிறேன் நான். ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து போயிட்டீங்க அப்படின்னா லொக்கேஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா கேரளாக்குள்ளே அது என்ட்ரி பாயிண்ட் மாதிரி இருக்குது அந்த இடம் வந்து. அப்படின்றப்ப அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான பிரிட்ஜில் மலை கீழே வந்து ஒரு பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜு கீழே வந்து தண்ணிகள், அந்த ஆறு போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கனால நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பரான அழகாக இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க அந்த செக் போஸ்ட்டை தாண்டோன்னே.
அதுக்கப்புறமா அப்படியே இந்த கொடைக்கானலில் வர உங்களை எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்கள், ஏன்னா கொடைக்கானல் மேக்ஸிமம் எல்லாருமே போயிருப்பீங்க. ஸோ அதனால் அந்த ஒரு வளைவு நெளிஞ்சு போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸில் அந்த செக் போஸ்ட்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸில் வந்து நிலக்கல்ல நம்ம போய் சேர்ந்துடலாம். அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலக்கல்ல, அதாவது இங்கே தான் நம்ம பண்ண வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் இங்கே தான் நம்ம பண்ண போகிறோம். அதாவது நம்ம கொரோனா நெகட்டிவ் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்துருப்போம்ல, அண்ட் ப்ளஸ் அப்புறம் அந்த புக்கிங் இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருப்போம்ல, அதெல்லாம் வந்து நம்ம இங்கே தான் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அண்ட் இங்கே வந்து வெரிஃபிகேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கல் பஸ் ஸ்டாண்டு லெஃப்ட் சைடில் இருக்கும். அதுக்கு ரைட் சைடில் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு க்யூவே இருக்கும் பெருசாக. நாங்களே கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் நின்று அந்த க்யூவில் 1 ஹவர் நின்று அங்கே அந்த வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து அங்கே தான் பண்ணி முடித்தோம். ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு போனோடனே அந்த ஒரு வெரிஃபிகேஷன் அந்த புக்கிங் டீட்டெயிலில் பார்ப்பாங்க, அண்ட் கொரோனா நெகட்டிவ் சர்டிஃபிகேட்டை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ப்ரூஃப் நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து அதை வந்து புக் பண்ணிங்களோ அந்த ப்ரூஃபை செக் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்கள் கையில் திருப்பி கொடுத்துருவாங்க. ஓகே நம்ம கிளம்பலாம் அப்படின்றது தான் வந்து அந்த இது. ஸோ அதையும் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. எப்படி சொல்ல, உங்களுக்கு ஏதாவது தேவையான கடைகள், அப்புறம் ஏதாவது பொருட்கள் சாப்பிட்ற மாதிரியான ஹோட்டல்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. சப்போஸ் நிலக்கல்லே நீங்கள் தங்கணும் அப்படின்னாலுமே ரூம்ஸ் எல்லாம் அங்கே ஃபெசிலிட்டிஸ் அங்கே இருக்குது. அண்ட் வந்து ப்ரைவேட் பாத்ரூம்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் எதாவது லெட்டின் டாய்லெட் அந்த மாதிரி ஏதாவது போகணுனாலும் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதையும் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸோ கரெக்டாக அது ஒரு மாதிரி நல்ல வியூவில் இருந்துச்சு, செம்மையான வியூ. அந்த வியூவில் இருந்து நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம். நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேருந்தே நாங்கள் புளியோதரை, சப்பாத்தி இதெல்லாம் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு வந்து பட்ஜெட்டை கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்ல அது அமையாது. ஏன்னா தேவையில்லாமல் அங்கே போய் நம்ம செலவு பண்ணிவிட்டு 50-100 செலவு பண்ணிட்டு எதுக்குது. ஸோ அங்கே மேக்ஸிமம் வந்து நாங்கள் பார்க்குற வர வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்டு இதெல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. ரொம்பன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. ஆனால் அங்கேயே நாங்கள் சாப்பிட்டுட்டு அண்ட் கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலக்கல்லேருந்து நம்ம பம்பாக்கு போகணும். ஏன்னா வந்து நிலக்கல்ல தான் நம்மளோட ஓன் வெஹிக்கிள்ஸ் வந்து அங்கேயே தான் இது பண்ணணும். பம்பாக்கு அலோடு கிடையாது. ஏன்னா பம்பாவில் வந்து போன வருஷம் ஒரு சில இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு, அதனால் வந்து. ஸோ நிலக்கல்ல நீங்கள் இது பண்ணோன்னே பார்த்திங்க அப்படின்னா நிலக்கல்லேருந்து பம்பைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஆனால் அடுத்தடுத்து 5 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து பஸ் போய்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த பஸ் ஃபெசிலிட்டி 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நான் பஸ் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி தான் நாங்கள் அதே மாதிரி இருமுடியெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே பஸ் ஸ்டாண்டை நோக்கி நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா. அந்த 50 ரூபா டிக்கெட்டை கொடுத்து நம்ம ஏறிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக நிலக்கல்லேருந்து கரெக்டாக ஒரு 40 or 45 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பம்பைக்கு அங்கே போயாச்சு பஸ்ஸு. ஸோ அங்கே போனதுக்கப்புறமா அங்கே வந்து இந்த வருஷம் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனால் பம்பையில் வந்து யாரையும் குளிக்க விடுறது கிடையாது. ஸோ அதனால் வந்து அங்கே வந்து டெம்பரரி பாத்ரூம்ஸ் வந்து அங்கே வச்சுருக்காங்க. அங்கே போய் நம்ம வந்து ஒரு ஷவர் மாதிரி இருக்கும், அந்த ஷவரில் குளித்து கிளம்பிட்டு நம்ம அங்கே வந்து அங்கேருந்து கிளம்பலாம் நம்ம. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றதையும் நான் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே பக்கத்தில் வந்து சுற்றி கடைகள் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் வாங்கணுமோ, இல்லை ரொம்ப டயர்டாக இருக்குது, நீங்கள் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துருக்கீங்க, ஜூஸோ ஏதோ குடிக்கணும் அப்படின்னா அந்த கடைகள் இருக்குது. நீங்கள் குடிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கிளம்பி போகிறா இருந்தாலும் போகலாம். ஸோ இதுக்கப்புறமா நாங்கள் எங்களோட நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். பம்பையிலேருந்து சபரிமலை, அந்த மலையை நோக்கி நாங்கள் வந்து இது பண்ணோம். அண்ட் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாதை வந்து கிடையாது, லாக் பண்ணிட்டாங்க அப்படின்றனால சொல்லி நாங்கள் வந்து சின்ன பாதையில் இந்த வழியாக தான் நாங்கள் போனோம். இதுவும் ஃபஸ்ட் டைம் அப்படின்றனால எல்லாருமே வந்து எங்களை தான் பார்த்து பக்குவமாக கூப்பிட்டு போனாங்க. ஏன்னா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் பண்ணி ஆகணும். ஸோ அதே அவங்க சொல்கிறதையே ஃபாலோ பண்ணி அதுக்கேற்ற மாதிரியே போனோம். கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் இந்த ட்ராவலை ரொம்பவே சூப்பராக ரொம்பவே செம்மையாக வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்